ஹலோ கைஸ், வெல்கம் டு vocabulary வேர்ல்டு. டுடே நம்ம வெதர் ரிலேட்டட் vocabulary பற்றி பார்க்க போகிறோம். வெதர் வானிலை, climate காலநிலை. வெதருக்கும் கிளைமேட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், வெதருங்கிறது அட்மாஸ்பியர், அதாவது காற்று வளி மண்டலத்தில் நடக்கக்கூடிய ஷார்ட் டேர்ம் சேஞ்சஸை பற்றி பேசும்போது வெதருங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறோம். கிளைமேட்டுங்கிறது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் லாங் டேர்மாக இருக்கக்கூடிய வானிலையை பற்றி பேசுகிறதுக்கு கிளைமேட் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வேர்டு ரெயின், மழை. க்ளவுட், மேகம். ரெயின்போ, வானவில். மகி, புழுக்கம். டெம்பரேச்சர், தட்பவெப்பநிலை. ஓவர்காஸ்ட், மேகமூட்டம். ஷவர், மழை தூறல். ட்ரை, வறண்ட. சன்ரைஸ், சூரிய உதயம். டொர்னேடோ, புயல் காற்று. டொர்னேடோவில் ஆரை சைலண்ட் ப்ரொனன்சியேஷன். சன்செட், சூரிய அஸ்தமனம். ஹியூமிடிட்டி, ஈரப்பதம். கோல்டு, குளிர்ச்சி. ஹீட், வெப்பம். விண்ட், காற்று. க்ளவுட், மேகமூட்டமான. ஹீட் வேவ், வெப்ப அலை. ஃபாக், மூடுபனி. ப்ரீஸ், தென்றல் காற்று. ஹியூமிட், ஈரமான. லைட்னிங், மின்னல். பிளஸ்டரி, கொந்தளிப்பு. தண்டர், இடி. ஸ்னோ, பனி. தண்டர்ஸ்டோம், இடி மற்றும் மின்னலுடன் கூடிய புயல். டவுன்போர், பெருமழை. ட்ராட், வறட்சி. டிராபிக்கல், வெப்பமண்டலம். மாய்ஸ்டர், ஈரப்பதம். ட்ரிசில், தூறல். வாட்டர் சைக்கிள், நீர் சுழற்சி. டெம்பரேட், கொந்தளிப்பு. வார்ம், கதகதப்பான. ஹெயில், ஆலங்கட்டி மழை. ஐசிக்கிள், சிறு பனிக்கட்டி. ஸ்டோம், புயல். ஃப்ளட், வெள்ளப்பெருக்கு. கேல், பலத்த காற்று. அட்மாஸ்பியர், காற்று மண்டலம். மிஸ்ட், மூடுபனி. ஃப்ளாஷ் ஃப்ளட், திடீர் வெள்ளப்பெருக்கு. ஐஸ்டோம், பனிமழை. ஃபார்காஸ்ட், முன்னறிவிப்பு. ஃப்ரீஸ், உறைபனி. கஸ்ட், பலமான காற்று. ஸ்னோஃபால், பனிப்பொழிவு. வால்விண்ட், சுழல் காற்று. ஏர், காற்று. ஹரிக்கெயின், சூறாவளி. சைக்ளோன், சூறாவளி. அவலாஞ்ச், பனிப்பாறை சரிவு. ஃப்ராஸ்ட், உறைபனி. பிளிசர்ட், பனிப்புயல். ஸ்ப்ரிங், இளவேநீர் காலம். ஸ்மக், பனிப்புகை. விண்டர், குளிர்காலம். சம்மர், கோடைக்காலம். ஸ்கை, வானம். ஸ்லீட், ஆலங்கட்டி மழை. டியூ, பனித்துளி. சர்ஜ், திடீர் எழுச்சி. மன்சூன், பருவக்காற்று. சன்னி, சூரிய ஒளிமிக்க. ரெய்னி, மழை பெய்கிற. விண்டி, காற்றோட்டம் உள்ள. ஹாட், வெப்பமான. ஸ்டோமி, கொந்தளிப்பான வானிலை. ஸ்னோயி, பனிமூட்டமான. பிரைட், வெளிச்சமான. சன்லைட், சூரிய ஒளி. விண்ட்ஸ்டோம், புயல் காற்று. சன்ஷைன், சூரிய ஒளி. க்ளூமி, இருட்டான. ஃபாகி, மூடுபனியான. மிஸ்ட், மூடுபனி. ஹேஸ், புகைமூட்டம். டென்ஸ் ஃபாக், அடர்த்தியான மூடுபனி. பிளிஸ்டரி, கடுங்காற்று. ஃபேமன், வறட்சி. ஸ்குவால், புயல் காற்று மழை. ஃப்ராஸ்ட், மெல்லிய பனிப்படலம். டைஃபூன், கடும் புயல். வாட்டர் வேப்பர், நீராவி. சோலார் ரேடியேஷன், சூரிய கதிர்வீச்சு. ரெயின்ஃபால், மழைப்பொழிவு. கிளவுடினஸ், மேகமூட்டம். Thank you for watching this video. If you want to know more vocabulary, like, comment, share, subscribe this channel. Thank you.